உங்கள் முடியின் முடிவை யார் எடுப்பது? எரிச்சலூட்டும் ட்ரைனஸா, கூந்தல் முறிவின் பிடிவாதமா, அல்லது ஹேர் ஃபாலின் தீர்மானமா? உங்களின் கூந்தல் பற்றிய முடிவினை உங்கள் கூந்தல் பிரச்சனைகளை தீர்மானிக்க விடாதீர்கள். ஹேர் ப்ராப்ளம்ஸ் என்றால் ஹேர் டேமேஜ். டாவின் 4 மாய்ஸ்சரைசிங் மில்க் மற்றும் கெரட்டின் ஆக்டிவ்ஸ் இணைந்து பாதிப்படைந்த கூந்தலை உள்ளிருந்து ஊட்டமளித்து சரி செய்கிறது. அழகிய கூந்தலை உங்கள் எண்ணம் போல் அலங்காரம் செய்யலாம். டாவ்.